காலை வணக்கம் நண்பர்களே. நான் கடைசியாக போட்ட வீடியோ 22,000 பேர் பார்த்தாங்க. அதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு அவ்வளோ அதிகமான வியூஸ் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேங்க்ஸ் ஃபார் யர் லவ் அண்ட் சப்போர்ட். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற நிறைய பேர் நான் வந்துட்டு ஃபுல் டைமாக அக்ரிகல்ச்சர் தான் பண்ணிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, நான் கடலூர் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் படிக்கிறேன். இப்போ ஃபைனல் இயர் எக்ஸாம் முடிச்சுட்டு லீவில் இருக்கேன். இந்த லீவில் காசு கட்டி ஜிம்முக்கு போய் அங்கே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஊரில் நம்ம நிலத்தை பார்த்துக்கலான்ற ஒரு ஐடியாவில் இறங்கி இப்போ அதை பண்ணிட்டுருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.